मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். ஸ்ரீ மகாலட்சுமி சந்தான ஸ்வாமிநாத தயாநிதே, ஸ்ரீ சந்திரசேகர குரோ பவது தே சுப்ரபாதம். ஸ்ரீ மகாலட்சுமி சந்தான ஸ்வாமிநாத தயாநிதே, ஸ்ரீ சந்திரசேகர குரோ பவது தே சுப்ரபாதம். சுப்ரமண்யார்ய குமார ஸ்ருதி சாரஸ்வரூபிணே, பகவத் சங்கராச்சார்ய பவது தே சுப்ரபாதம். சுப்ரமண்யார்ய குமார ஸ்ருதி சாரஸ்வரூபிணே, பகவத் சங்கராச்சார்ய பவது தே சுப்ரபாதம். உத்திஷ்ட ஸ்வாம்யதிஷ்டானாத் ஜகத்குரு மகாப்பிரபோ, காமகோட்டி மடேஷாய பவது தே சுப்ரபாதம். உத்திஷ்ட ஸ்வாம்யதிஷ்டானாத்
जगद्गुरु महाप्रभो कामकोटिमटेशाय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु।
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकरा हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर श्रुति स्मृति பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातः स्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि
கராவலம்பம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோஹர குங்குமாக்தம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோஹர குங்குமாக்தம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் மத்தேபதுல்யகமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வாவனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ மத்தேபதுல்யகமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வாவனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா ப்ராதஸ்மராமி யதி புங்கவதேனு கம்பாம்
காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி யதி புங்கவ தேனு கம்பாம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். Shiva Shambho, Hara Hara Shambho, Shiva Shiva Shambho.
பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். எல்லாம் வேதம் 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 தாங்க வேதம் தான் அனுப்புவாங்க. அந்த வேதத்துக்கு கொடுத்தாங்க வேதத்துக்கு கொடுத்தாங்க சொல்லி முஸ்லாமும் வைஷ்ணவம் சரி சாத்திய முஸ்லாமும் சரி சுப்ரீம் சுவாமியார் முஸ்லாமும் சரி இந்த வேதத்துக்கு கூட நான் சொல்றேன் சொல்லி. அதனால புஸ்தகம் வேறங்கிறதுனால இந்த மதத்தை பிரிக்கிறதுக்கு அதனால கொஞ்சம் தூரம் ஏமாத்தலாம். அப்போ ரொம்ப தூரம் போயிட்டா அது இந்த வேதம் வந்து தடுக்கிறது அந்த ஊரில் இது ஒன்று இருக்கேங்கிறதுக்காக தான் சரி போனா போறதுன்னு விட்டு வச்சிருக்கணும்னு எனக்கு சந்தேகம். அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு நமக்கு வேற அறுத்துட்டு வேதங்கிற வேற அறுத்துட்டு வேதங்கிறது எப்பவும் வேதம் தான் எல்லாத்துக்கும் நமக்கு ஒன்றும் தெரியவே இல்லை. அந்த வேதம் எங்கே இருக்கோ அது என்ன சொல்றதோ ஒன்றும் தெரியாது. ஆனால் இவ்வளோ புஸ்தகங்கள்லையும் என்னடான்னா ஆரியம் வேதமுடைத்து தமிழ்ச்சி ரொம்ப வள்ளுவனார் ரொம்ப உழைத்து ரெண்டாவதுலாம் வேதத்திற்கு ராமாயணத்துக்குலாம் வேதத்திற்கு அம்பராமாயணத்துக்குலாம் வால்மீகி வால்மீகிக்குலாம் வேதத்திற்கு திருவாமணிக்குலாம் வேதத்திற்கு வேதத்திற்கு தேவாரத்திற்குலாம் வேதத்திற்கு எல்லாம் சேர்ந்து ஒரு புஸ்தகத்துக்கு தான் கடைசியில் வந்து முடிகிறதுங்கிறப்போ புரியா மதத்தை வேறையாக ரெண்டாக பண்ணுறதுக்கு ஆனால் வந்து விட்டுட்டு அது வந்து விட்டுருக்கோம் போல இருக்கு. ஆனால் அந்த வேதம் இங்கே இருக்குது என்ன சொல்லுவாங்க என்ன சொல்கிறது தனவாட்டில் 8 மீட்டருவா 30 வருஷம் ஏதாச்சும் முன்னாள் கூட இந்த வேதத்துக்கு என்ன என்ன சாஸ்திரம் இருக்கோங்கிறப்ப அதெல்லாம் பாஷம் பார்க்கணும் எங்களுக்கு தெரியாது தெரியாது நாங்கள் அதிகம் பண்ணால் அதுதான் தெரியும். சாஸ்திரம் வச்சா தான் ஏதாவது தட்டம் தெரியும் இல்லை யாருன்னு தெரியும் அதில் வாக்கியாசம் சொல்லுவீங்க வேதத்துக்கு ஒரு மந்திரத்தில் இருக்காங்க என்ன மந்திரம் சொல்கிறாங்க எங்களுக்கு சிரிக்கிறதில்ல அது கடைசியும் சொல்லிட்டோம்னா அதெல்லாம் பாஷம் பார்க்கணும்னு அவ்வளோ தெரியல சாஸ்திரம் கொஞ்சம் கொஞ்சம் வேதத்துக்கு வேறு அரசு சொல்லலாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் மாஸ்கிட்ட வருஷம் சொல்லிருக்கேன் இல்லை வேணா என்னத்தையும் வீரகம் அரசு சொல்லிருக்கேன் இப்படி இருக்கிறோம் வெள்ளக்கார தேசத்தில் ஒவ்வொருத்தான் பற்றி வேதத்துக்கு நம்ம ஊருக்கு அர்த்தமே தெரியாது சாஸ்திரத்துக்கு தெரியாது நம்மளுக்கு நிச்சயம் தெரியாது அவருக்கு நம்மளோட லவிக்கமாக இங்கிலீஷ் இங்கிலீஷ் என்ன பேசணும் சாஸ்திர பேசுகிறாள் இப்போ ஒன்றுமே தெரியாது வேதத்துக்கு அர்த்தமே தெரியாது அவர் அதனால அது மறை மறைஞ்சிருக்குது அதனால் தமிழில் மறை மறைஞ்சிருக்குது இருந்தாலும் மறைய முடியும் மறைஞ்சிது. ஆனால் எல்லாத்தையும் கடைசி நீர் கேள்வி பார்த்தா அதான் எங்களுக்கு அதான் பண்ணணும் அதான் பண்ணணும் அதான் பண்ணணும் உருவத்தையும் வருது. ஒரு மரம் இருந்ததுன்னா அந்த மரத்தில் மறைஞ்ச பாகம் எது வேர் தான் அது என்னவா இருக்கும் பூவில் வாசனை இருக்கும் பழத்தில் ருசி இருக்கும் இலையில் நிழல் இருக்கும் இது என்ன இருக்கும் வேரில் மண் வாசனை தான் இருக்கு நிலையும் பூமியும் சொல்லிட்டா அது உருவாகுது இந்த வேற எடுத்துட்டா உயிர் ஆனால் மறைஞ்சதும் எடுத்து மண்ணு கீழே மறைஞ்சு எடுத்தது நீ ஏறா காயை கேட்டா பட்டையை கேட்டா நீ ஏறா எங்கே இருந்தாலும் வேர்லேயே தான் ஆகணும் இலையை கேட்டால் நானும் இருந்தாங்க மலையை கேட்டால் நானும் இருந்தாங்க எல்லாம் தெரியும் ஆனால் அது மறைஞ்சுதான் எடுத்தால் அது மறையும் அது ஒன்றும் முடியாது ஆனால் அது இருந்ததுனால தான் இப்போ நான் பழக்கம் இதுவும் பாகிஸ்தான் அதனால இப்போ வேத பாடசாலையில் நாட்டுக்கோட்டை சுற்றிடும் டாக்டர் செய்வானோ விசேஷமான சிற்பம் வாங்கினாலும் அநேக வரிசைகள் வச்சுருக்கேன் சிற்பம் சிறு வரிசைக்கு 150,000 60,000 வச்சுருக்கேன் அதெல்லாம் இப்போ பாடசாலை வச்சு வேதத்தை வளர்க்குறதுங்கிறதுலாம் ஒரு நம்மளுடைய வசதிக்குள்ளே தான். அது வந்து அத்தனை பேரும் தோப்பன இடத்துலேருந்து நாம் இந்த வேதத்தில் இந்த சுற்றுலாம் வேதத்தை அவர் சொன்னது நாம் நான் வந்து நம்ம பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியது நம்மளுக்கு முதல் கிடமை அப்புறம் தான் வயசு கிடமைன்னு நினச்சிட்டு இருந்தாலும் இவன் வயசு கிடமை நினச்சினாலும் ஏதோ ஒரு புத்தகத்தையாவது அவன் அப்பா மாட்டேன் படிச்சுட்டு இவன் பிள்ளை பேருந்து கொடுக்குறானேங்கிறதுக்காக அவன் சாப்பாட்டை நாம கவனிப்போம்னு எல்லாரும் சத்திரம் கட்டுக்க ஆரம்பித்தான். எந்த ஜாதிக்காக சத்திரம் கட்டானாலும் எனக்கு இந்த மாதிரி வேதவித்துக்கான பிராமணர்களுக்கு சத்திரம் கட்டுறோம் அம்மா போட்டுருக்குன்னு அப்படி நினச்சி ஒரு சத்திரம் கட்டுக்க ஆரம்பித்தான். அப்புறம் ஏதாவது பண்ணிடுவானா
என்ன அப்பா கூட சாப்பிட்டு இந்த ஜாமத்தை சத்துருக்கு சாப்பிட்டு இங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் கையை காட்டு போயிட்டு வந்து இப்படி வந்துருக்கோம். அப்புறம் இங்கிலீஷ் வாசிக்கணும்னு வந்து இங்கிலீஷ் வாசிக்கணும்னா நமக்கு ஒன்பது அறுபது அப்போ 15 ரூபா 15 ரூபா அப்போ 1500 ரூபா எடுத்துருக்கோம். இப்போ 1500 ரூபா காரணம் எவ்வளோ கலசம் எடுக்கோ அவ்வளோ கலசம் 15 ரூபா எடுக்கும் இப்போ 60 வந்து அதனால் அதை படிச்சிருவோம் ஒரு மெட்ரிகுலேஷனாக கஷ்டமும் அப்படின்ட்டு இது எல்லாத்தையும் பண்ணி பண்ணி உண்மையை ஏற்றி ஒரு பரம்பரையாக ஒரு ஞாபகம் இருக்கு இல்லையா. இதுலேருந்து போன உடனே சொத்து திருப்பி பிடிச்சிருந்த இங்கிலீஷ் அவன் வெள்ளக்காரன் காட்டில் காட்டில் கூட நம்ம இங்கிலீஷ் பேசுகிறோம் ஊரில் இருக்கான்ட்டு அந்த சஸ்திரி சீனாசஸ்தி இந்த சஸ்திரி எல்லாம் பண்ணா பேசுகிறான்ட்டு பேர் வாங்கிடுச்சு. அதனால் அந்த ஈவனம் போகிறது வேதம் தொடங்கிது. வேதம் தொடங்கி உடனே கொஞ்சம் ஆஸ்திரியாவில் இருக்கிற செய்வாளுக்கும் சுற்றி இருக்கும் நமக்கு நம்ம செய்வோம் இஷ்டம் எல்லாம் வந்து தயத்திலாம ஆசாரம் இருக்கு அது கொஞ்சம் நாம் செய்யணும்ட்டு அது கொஞ்சம் பாடசாலிச்சா கொஞ்சம் பாதி நாலு ஒரு குஞ்சு குழுக்களால் இருக்க வேண்டியது. இப்போ உத்தியோகம் மாத்திரம் இல்லை அதுக்கப்புறம் காஃபி பிள்ளைக்கும் சினிமாவுக்கப்புறம் எப்படி கூட ஏதாவது சென்று போகிறது இல்லை ஒரு பையன் கூட போகிறது இல்லை. அரோ போகிறதுனா அரோ வைகின்றது தூசணமாக நாங்கள் நம்ம பிள்ளையை நம்ம போகிறதோட தயாரான நம்ம அது தயாராக இல்லையா. அப்போ ஊரோட பிள்ளை ஏழை பிள்ளை ஓடும்னா நாம் ஒன்று செஞ்சுக்கணும். நாம் எல்லோரும் நாம் நம்ம பிள்ளையை விட தயாராக இருந்தால் தான் வேகத்தில் நிஜமாக நமக்கு சொல்லி இருக்குன்னு அர்த்தம். நாம் இல்லாமல் எவனோ கல்வி போகிறவனோ அவன் சினிமாவுக்கு போகிறவனோ அவன் போட்டு அமைந்து கூடும் நம்ம கூட நம்ம வராமல் இருக்குது. அதனால் இது பெரிய தப்பு அமைந்த இப்படி இந்த வெள்ளக்காரனை ஊர்களை வச்சிருக்கிற ஆரம்பிச்சு சொன்னா பெரிய தப்புன்னு சொன்னால் அந்த மாதிரி இப்பவும் பாடசாலை பிள்ளைங்க போகிறதில்லை போகிறதில்லையா நமக்கு இப்போ நம்மக்குள்ளேயே நம்ம வேலை செஞ்சு விட்டோம்னு. அதனால் இப்போ அவன் வேலையாக கூட அவன் பணக்காரனாக இருக்கணும் நம்ம காசன் வேலைக்கு போனால் கெட்டு விடுங்க நம்ம காசன் நினைச்சுருக்கோம். அதனால தான் நாம் ஒன்றும் புரியல அதாவது சாஷ்டாத்து கோயிலில் கூட நீங்கள் உத்தியோகத்து வந்துருவானேன்னா அது சாஷ்டில் வைக்கிறோம் அவனுக்கு அது ஒரு தலைமை நடந்தேன்னா அந்த சாஷ்டில் எல்லாத்தையும் ஒப்பிக்கணும் தான் பெரிய உத்தியோகம் இருக்கும் அவனுக்கு வந்து வேணும் சாஷ்டில் இவ்வளவுக்கும் மூலமாக இருக்க முடியாது. வேற ஒன்று இருக்கிறதுனால நம்ம உடம்பு வந்துருக்கு இதெல்லாம் தொலைஞ்சி இருக்கிறதுனால உயிர் எழுதியிருக்கேன் இந்த வேறு ஒன்று என்ன வரும். அதனால நான் பண்றோம் பண்ணியோ அடியோட அவாலும் சுற்றியோடும் நிறைய பண்ணினான் அப்புறம் அநேக உள்ள விளையாடவும் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் இன்னும் பிராணாலும் பண்ணியிருக்கேன் அவளுக்கு சொல்லி நல்லா இருக்கு பிராணம் பண்ணியிருக்கேன் எல்லாம் காலி நிலம் இருக்கிறதோ வெறும் கட்டணமாக இருக்கு. சிங்கத்தை எடுத்துட்டான் சச்சாரில் அப்புறம் தோல்வியோட்டெல்லாம் இடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி பாடசாலைக்கு பையன் வந்தேன்னா அதுவும் இடிக்கிறதுக்காக இருக்குது. இல்லைவனே நான் வாட இல்லைவனே எதாவது வாட செய்ய விடணும் இல்லைவனே வேறு ஏதாவது ஒரு காடி சொல்லணும் அந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம ஹிந்து மதத்துக்கு இது வேற அது இந்த மாதிரி பாடசாலைக்கு பயன் பற்றி வராது ஆனால் பாடசாலைக்கு போய் பண்ணுறதுங்கிறதே ரெண்டாம் சொன்னோம் சாப்பாட்டுக்காக தான் போகுது சாப்பாட்டுக்கு கூட வீட்டில் வழி இல்லை இன்னொரு இடத்துல எங்கே போனால் கூட சாப்பாடு ஆகாதுன்னு போனால் தான் எங்கள் பாடசாலைக்கு போகணும். அப்படி எப்படி இல்லை ஏதோ ஒன்று வந்துடுறது ஒரு வேலை ஒரு வேலை இல்லாதனா அந்த வேலை ரொம்ப மட்டமான வேலையாவது இந்த கண்டிஷனாக எல்லாரையும் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறது ரொம்ப என்ன நஷ்டமானாலும் சரி மலையாளத்துல நம்பூரிலாம் நம்பூர் பையன்லாம் ஏழு வயசுல முன்னே ஒரு பவானத்துக்கு திண்டு ஒரு கிருஷ்ணாஜன் மேல விடுவோம் ஒரு தண்டம் ஒன்று இருக்கும் 7-5-12 வயசு வரைக்கும் பூர்ணமாக கீழே கொடுக்க மாட்டான் இந்த கிருஷ்ணாஜனெலாம் கொடுத்துருவோம் எங்கே அப்சன் கிடைக்கிறதோ அங்கே தான் போவோம். இல்லை நான் எனக்கு 30 வருஷத்துக்கு 5 வரைக்கும் நான் போய் 30 வருஷத்துக்கு இருக்கல அது வரைக்கும் இருந்தது இப்போ அடியோட போயிடல. இது பெரிய கம்யூனிஸ்ட்டு நம்பூர் போடுன்னு ராஜகாரம்னு அவனும் ரிக்கோ அத்தியனம் பண்ணிட்டுருக்கான்னு சொன்னான். இது எந்த அத்தியனம் பண்ண வேணும்னா இந்த ஜாதியிலேயே அத்தனை பேரும் இது விட்டு வேகத்தை அத்தியானம் பண்ணிட்டு இன்னும் கொடுக்க முடியாத ஒரு காலத்தை இப்போ இப்போ பாதி அந்த ஜாதியில் பாதி பேர் நிச்சயமாக அத்தியானம் பண்ணிப்பேன். அதனால நான் எல்லாரும் அந்த கடமை திரும்ப வர அவன் வாங்கி இன்னும் கொடுத்துருந்தோம்
ஆர்டர் பண்ண வரைக்கும் இதெல்லாம் ஏதோ படிக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம பையன் அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க சம்பாதிச்சு போகும். அப்படி உத்தியோகத்துக்கு கூட போய் இன்னும் கொஞ்சம் சலாம் பண்ணி சேவாவுக்கு கூட பண்ணுவாங்க, எல்லாமே உத்தரவா கிடையாது இருக்கணும் தோன்றிடாது தவிர அப்படின்னு மட்டும் உத்தரவா கிடையாது வச்சுட்டு மட்டும்தான். ஆசிரியர் வந்து போடாவிட்டு கூட எத்தனை கூட எதாவது வச்சுருக்கோம், சைக்கிள் ஏதாவது வச்சுருக்கோம் போது ஒரு வருஷம் போதும். பாக்கி என்ன 1000-2000 சம்பாதிக்கிறாங்கன்னா எத்தனை பேருக்கு 1000-2000 சம்பளம் வரும்போது அது இல்லை திண்டாடுறதா 100-150 ரூபாய் முக்கால மணி விஷயம் 1000-2000 கடைசியில் கணக்கு பார்க்குறப்போ அவன் இன்னும் சூழ்ச்சி வரான் அங்கே இருந்துருக்கிறது. அவன் 2000-3000 வாங்குறான், முதல்லயே அவனுக்கு 500 ரூபாய் சம்பளம் கடன் தேவையில் போட்டுக்க நான் இன்கம் டேக்ஸ் கொடுக்குறதுன்னு அவன் வாங்குறான். 4000 சம்பளத்துக்கு அவனுக்கு கார்டு வச்சு கொண்டிருக்கு, அது வச்சு கொண்டிருக்கு, இன்கம் டேக்ஸ் கொடுக்க கொண்டிருக்கு. 500 ரூபாய் இருந்தால் இந்த செலவு தான் இல்லை, 500 ரூபாக்காரன் இன்னும் கூட நீட்டெல்லாம் போட்டுருக்கேன். அதனால இதெல்லாம் வெறும் இதுதான் ஆசை தான். என்ன வாக்கியத்தில் அதை நம்ம முடிச்சுமா பார்க்குறோம். அதனால ஒரு 5 வருஷம் நமக்கு வேதத்துக்கு ஒரு நிறுத்த வேதத்திலே விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்து அப்புறம் 20-25 வருஷம் இருக்கும் போகட்டும் ஏதாவது ஏதாவது ஒரு கோவிலில் போகிறோம் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற தைரியம் வந்தால் தான் இந்த ஆபத்து நிறுத்தியாக போதிக்குது. நம்ம மதம் ரசிக்கணும், மதம் ரசிக்கணும்னா ப்ராபிள் 2 வருஷம் முடியும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னா அவன் மதத்துக்கு இந்த மாதிரி அடிப்படை கிடையாது. அந்த மதம் இருக்குன்னா வேறு மின்சாரம் அடிப்படை நமக்கு அப்படி இல்லை. மறை இருந்ததுதான் எல்லாத்தையும் கடை கட்டுவோம். மறை அந்த வேதத்தை வசதிக்கு அனுப்பணும் அவருடைய தபசு இதனால தான் நமக்கு நிற்கிறது. பாக்கி வந்ததுலாம் ப்ராபிள் இருந்தால் ஆள் ஜாஸ்தி சேர்க்கறது அதனால வாஸ்தவமாக நாம் அனுஷ்டானம் பண்ணி தபசு பண்ணி மங்களார்த்தத்தை தெரிஞ்சுன்ற ஈஸ்வர அனுபவம் தானாக ஏற்படும். அந்த ஈஸ்வர அனுபவத்தினாலும் இந்த மதம் நிற்கும். அந்த இல்லாத அவளுக்கு தான் வேற பிரகாரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரகாரம் இது ஒவ்வொரு பிரகாரம் அவளாக அந்த மாதிரி மார்க்கங்களே சொல்லிட்டு இருக்கேன். நமக்கு அந்த மார்க்கம் இல்லை. அதனால உள்ளையும் இந்த மாதிரி மலையாளத்தில் இப்பவும் செஞ்சுட்டு பாதி தண்ணி செஞ்சுட்டு அந்த மாதிரி எல்லாரையும் பூர்ணமாக அவாவது ஒரு சாட்சை சுக்கிரஜிஸு சிவர் சாமம் சிவர் ஒரு குருதேவம் சிவர் கிருஷ்ணஜிஸு இந்த நாளும் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு சங்கீதையை சங்கீதையாவது கூட்டு கொடுக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்க அதை பத்து அதுக்கப்புறம் தான் ஆலோசிக்கிறது பாக்கிய விஷயத்தை அப்படி இருந்து தீர்மானம் பண்ணிங்கன்னா நல்லது அப்படின்னு ஒரு அபிப்பிராயம். அதுக்கு அடுத்த வீடு இதை படிச்சுவானா என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதுனால தானே இப்போ ஒருத்தரும் பழசாலை போவானே பழசாலும் சூழ்நிலை கொடுக்கு இதுதான் விடியது இல்லாமல் வாடகைக்கு விடுறான் இல்லாமல் வேறு வாங்க சேவைக்கு போய் கொடுக்குறேன் இது எல்லாம் பண்ண முடியாத நிலையில வெறும் ஏதாச்சும் மாத்திரம் இல்லை பிச்சை வாங்க வைப்போம். இது புத்த மதத்துலலாம் ஒவ்வொரு மனுஷனும் ஜென்மத்தில் ஒரு 20 நாளோ 25 நாளோ பிக்ஷு ஆகிடணும்னு பர்மாரமா சிலோனங்கள்லாம் சயானங்கள்லாம் ராஜா வந்து கொஞ்ச நாளைக்கு சாமியாக இருந்தோம் சன்னியாசி ஆயிடணும் புத்த பிக்ஷுலாம் அப்புறம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணுவோம். இது புத்த பிக்ஷு ஆகணும். நம்ம மதத்தில் சாமியாரை போயிட்டானா அப்புறம் வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணிவிடாது. அவன் மதத்தில் ஒரே சாமியார பிக்ஷு இருந்தால் எத்தனை பேர் வேணால் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாமியார் ஆகணும் அப்படி இருந்து பிக்ஷு ஆகணும். ராஜா வந்து இத்தனை கூட போட்டிருந்தான் அவன் வந்து இத்தனை எல்லாம் மொட்டை எடுத்துட்டு மஞ்சள் துணி எடுத்துட்டு கையில் பிச்சை பாத்திரம் வாங்கிட்டு நேரத்து பிச்சை வாங்கிறதுக்கு ஆரம்பித்தான். ராஜா இப்போ நான் நேரம் இருந்துட்டு பிரம்மாவில் பிரை மினிஸ்டரும் ராஜாவோ எல்லோரும் நேர் பண்ணான் அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டிருக்கிறேன். நம்ம மதத்தில் மேலாசிரமத்துக்கு போனால் அப்புறம் கீழே வரக்கூடாது. அவன் ஆசிரமத்தில் எத்தனை பேரும் வரலாம். ஒரு விஷயத்தை பற்றி 10 பேரும் எங்கள் ரசனம் வந்தோம் கல்யாணம் பண்ணுவோம் 10 பேரும் விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு விஷயத்தில் நம்ம சொல்கிறேன். அது ஒரு மாதிரி அவளுடைய பழக்கம். அதனால் நமக்கு இந்த சன்னியாசம் கிடையாது, சன்னியாசி எதுன்னு சொல்லி போக முடியாது. அந்த பிரம்மச்சாரிகளாக 7வது வயசுலேயே பிச்சை வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு நான் வீட்டில் போய் பிச்சை வாங்கிட்டு வரணும் குரு சொல்லி கொடுக்குறானே அவனும் என்ன பண்ணுறது அவன் விஷயத்துக்கு என்ன பண்ணுறது குருகுலங்களுக்கு இதான் இருக்கும். குருகுலம் கொடுக்குறாங்க நிறைய பணம் வசதி கொண்டு குருகுலம் பேரை போட்டு அவனுக்கு சமாதத்தை போட்டு இவனுக்கு பணத்தை கொடுத்து உட்காந்துக்கணும் அது குருகுலமே இல்லை. இது அதனால குருகுலம்னா கல்யாணம் குருவனுக்கு வேண்டிய விட்டுற வேண்டியது. இப்போ நயனம்னா இப்போ என்ன கிட்ட நயனம்னா அழிச்சு போகிறதுன்னு இருக்கும்.
குரு வந்து கிட்டே குருதான் உபயனம். நயனம் நயனம்னா அழைத்து கொண்டு போவதுதான் நயனம், அழைத்து போவதுதான் நயனம். நாயகன்னா நடத்துகிறவன், அதுதான் நாயகன். சேனாநாயகன் சொன்னான், இது கூட கங்கையில கொண்டாடி சேனாநாயகன்னு சொன்னான். சேனாநாயகன்னா நாயருங்கிறது அதான் அர்த்தம், நம்ம தேசத்துல நாயக்கருங்கிறது அதான் அர்த்தம், நாயுடுங்கிறது அதான் அர்த்தம். ஒரு சைன்யத்துக்கே சீக்கிரம் இருக்கும், படையாட்சின்னு சொல்றோம், படையாட்சி சொல்றோம், படையாட்சின்னு இருக்கும். இந்த மாதிரி நாயக்கன்னு சொல்றோம். இந்த படையாட்சிகளே தான் நம்ம கடலூர் வரைக்கும் படையாட்சின்னு பேரு, கடலூருக்கு அப்புறம் சுந்தரபுத்தி மட்டும் வரைக்கும் நாயக்கர்னு பேரு, அவளுக்கே தான் வந்திருக்கு. இந்த மாதிரி நாயகன்னா நடத்திக்கிறவன் அப்படின்னு. கண்ணுக்கு சர்வதேசக்காரத்து நயனம் பிரதானம்னு சொல்லணும். நயனம்னா கண்ணுக்கு பேரு. கண் என்ன பண்றது, அதுவும் நம்ம கை கொடுத்து அழிச்சுன்னு போடுது. பட்டையனை நடிச்சுட்டு போறவங்க ஒரு கையில் ஒரு கை கொடுத்து மொத்தம் ஒரு பையன் மொத்தம் அழிச்சுன்னு போறான், அவன் தான் இவங்க நாயகன். நாயகன்னா நடத்தி அழைத்து கொண்டு போறான் அப்படின்னு இருக்கும். கண் இல்லாததுன்னா கை வேண்டியிருக்கு, ஒரு ஆள் வேண்டியிருக்கு. கண் இருக்கிறவங்களுக்கு, கண் இல்லாதவனுக்கு இந்த ஆளும் கழியும் எந்த வேலை செய்யறதோ அந்த வேலை இந்த கண் ஏறுவோ இல்லையா? கண்ணா நமக்கு இந்த இடத்துல இருந்து அங்கே அழிஞ்சு கொடுக்கணும். கண்ணு பாவம் இன்னொரு ஆயுதம் வந்து கழிச்சு கொடுத்துது. அதுக்காக இன்னும் நயனம் தான், நயனம் நயனம் பேர் இருந்துக்காம நம்ம ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அழிச்சு போடுறது, நடத்தி வைத்துக் கொண்டு போடுறது. அதனால கண்ணுக்கு நயனம்னு பேர். உபநயனம்னா குருவுடைய சீரத்துக்கு அழிச்சு கொண்டு போடுறது, அப்படின்னு விட்டுறது. அந்த வருஷம் அந்த விஷயமும் விட்டுறது. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னா, இவன் பிச்சை வாங்குறது அஞ்சு இத்தனை வீட்டில் இருக்கிற வீட்டில் பிச்சை வாங்கினோம்னா வாத்தியார் என்ன சாப்பிட்றது, நம்ம வயதுக்கு வந்து வாத்தியார் வயதுன்னு காண முடியா பிச்சை வாங்கி தருவது, நாலு வாத்தியார் வந்து உண்டு அன்னன்னைக்கு சாப்பாடு. சோறாக தான் கொஞ்சம் சம்பளம் பேங்க்கு தைக்க எல்லாம் கிடையாது. இப்போ சோத்தோட சேருன்னா மறுநாளைக்கு இருக்காது, நிச்சயம் தீர்த்தம் தான் நீங்கள். அதுக்கப்புறம் பழம்னு இன்னும் மறுநாளைக்கு அடுத்த வருஷம் அதுக்கப்புறம் அடுத்த செஞ்சுரி வரைக்கும் இருக்க முடியாத சமமாக இருந்தோம்னா அதில் தான் தில்லு வந்து போகிறது எல்லாம் பண்ண முடியும். சோத்துல அதிகமாக போகிறது முடியாது, தில்லு தான் தீக்கணும். ஆயிரம் பேருக்கு சோறு போட்டால் அப்படி அவ்வளவு இருக்கிற வேலை வீணாக தானே போகிறதுன்னா எனக்கு இது இல்லை. அவ்வளவுக்கும் நறுக்கிறவங்க காத்துட்ருக்காங்க, அதுவும் ஒரு வயசுல தான் போகுது. இல்லைன்னா காக்காவது காத்துட்டுருக்கு, இல்லை மனுஷனுக்கு போடுறத வசதி காக்காய்க்கு போடுறதுக்கு மட்டவாங்க ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஏதோ ஒரு ஆத்மா இல்லாமல் எங்கேயாவது அது திண்டாடு தான் திண்டாடும். இத்திரும்ப ஒன்றும் நஷ்டம் இல்லை, எரியாவது நஷ்டம் இல்லை. அதெல்லாம் ரேஷன் கடைக்கெல்லாம் எரியாது எரியாது அப்படின்னு ஒரு முக்கிய எரியாதுன்னு ரொம்ப கடுகு பண்ணிட்டு இருந்தா மந்திரிகள்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தாரு. நீங்கள் அப்போ தான் ஜாஸ்தியாக எரியணும்னு அர்த்தம், அப்போ தான் பிச்சைக்காரனுக்கும் நிறைக்கிறவனுக்கும் சோறே கிடைக்காது ரேஷன் கடைக்கில். அப்போ தான் நிறைய எரியணும்னு என்னுடைய விஷயம். எரியாதுன்னு சொல்லக்கூடாது, எரியத்துக்கு சக்தி இல்லாமல் நிறைய எரிஞ்சாக அது நிறைய சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்கும், அவனுக்கு கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு. அதனால இந்த உபநாயகத்தை ஒரு அஞ்சு வருஷம் நம்மளுடைய கடவுள் இது வந்தது, அதெல்லாம் நம்ம இருந்து அதை இன்னொருத்தருக்கு நம்ம சொல்லி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எழுதிக்கணும். வயசுனா வயசு பார்த்துலாம் அப்படி எழுதிக்கணும். வயசு பார்த்து கிடைக்கலாம் போச்சுன்னா ஏன் வயசு வந்து போகிறது இல்லையா, உடம்பு வந்து போகிறது இல்லையா, சின்ன பேர் கூட வீடு போயிடுவோம். இப்போனா இவ்வளவு காப்பிடலையா நாங்கள் வந்து நம்ம போயிடலையானே அவ்வளோ இருந்துருக்கோம். அதனால திருநாடு திண்டாடுறோம், வயசுக்கு நான் திண்டாடுறோம், திருத்திருக்கலாம் திண்டாடுறோம், அநேக காரணத்தினால சுற்றி போகிறோம். அதுதான் போட்டுருவேன். தேசத்துக்காக எத்தனை பேர் போடல, தேச சுவாதந்திரம் வரணும்னு எத்தனை பேர் நான் தூக்க மாட்டேங்க போய் தூக்க மாட்டேங்க போகிறேன்னு போகிறேன். எத்தனை பேர் அதுக்கு இன்னும் உயிர் விட்டுன்றதுலையான ஒரு காசுக்கு ஒரு காரணத்துக்காக வாழ்க்கை நல்ல காரணம் பண்ணுறது, அந்த காரணத்துக்கு இன்னும் உயிர் விடுதுன்னு. அதனால நமக்கு ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி எதுக்காக நமக்கு ஏற்பட்டுதோ அந்த மாதிரி அந்த கடமை நாம் செய்ய வேண்டியது. இல்லை நம்முடைய மதம்னு சொன்னால் அதுக்கு பிராணிகளுக்கு அதுக்கு சேவமானது, அவளுக்கு எப்பவும் சாட்சிதமான மரணத்துக்கு அப்புறம் கூட அவளுக்கு நெல்வெடிச்சு காரணம் அப்படிங்கிற எண்ணத்தினால தான் அந்த ஒரு புத்தகங்களையும் அந்த நூலையும் அந்த அரசாங்கத்தையும் நான் வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் வசத்து நம்ம வயதுக்கான வசத்து நம்ம உயிரக்கான வசத்து அப்படின்னு நினைச்சிருந்தோம்னா இதுக்கிட்ட எல்லாருமே இருந்தாண்டாம். எல்லாரும் ஒரு அஞ்சு வருஷம் அவங்க வந்து எல்லோரும் கொஞ்சம் நம்பி இருக்கிறாங்க. அப்போ இந்த பிச்சை வாங்கணும், வீட்டில் வச்சுக்கூடாது. இப்படி நாலு சிஸ்டம் இருந்தாலும் நாலு பேர் தாய்க்கு வாதி வாஜியாருக்கு வாதின்னு ஒன்று விட்டுருந்தா வாஜியாருக்கு சம்பாதிக்கவே வேண்டாம், அவர் வாஜியாரோட சம்பாதிக்க வேண்டாம். நாலு ஹிஸ்டன் இருந்தால் அவன் பிச்சை வாங்கி போட்டு ஒவ்வொருத்தரும் அவன் வாஜியாருக்கு பாதி வாதி கொடுத்துட்டாங்கன்னா வாஜியார் வீட்டில் அவர் முறை போட்டு சேர்த்தோன்னு சரியாக போயிடும். எத்தனை விருப்பப்படுற முறை போட்டு சேர்ப்போம்,
அதனால அந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் தில்லி சிந்துவாலும் போனாலும் அப்படி வளருவானா இப்பிருக்கிற நிலையில நாம் சொன்னதாக நமக்கு என்ன ஒன்றும் உபகாரம் இல்லையே, அந்த வீட்டுக்கு பணம் வராது, பையன் கஷ்டம் நாமே இப்படி கொண்டாடுறோம், வேலையா இருக்கிறோம், நம்ம காட்டுனா நம்ம பையன் இன்னும் கஷ்டப்படுவோம், ஏதாவது அந்த இருக்கிற என்ன எங்களுக்கு வலிச்சு இருக்கு. அது வீட்டு பண்றதுக்கு நல்ல ஒரு எல்லாம் பணங்காது போறோம். இந்த பணம் வேலி கேளுன்னு சொல்ற நல்லது பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு பாடசாலை செய்கிறாங்க, ஒரு வீடு வீட்டுக்கு போய் விசாரி நம்ம நீண்டு அவனுக்கும் விஷயம் வாங்கி போட்டுட்டு நாமும் விஷயம் வாங்கி சாப்பிட்டு அப்படி இருக்கிறவர்களுக்கு பெற்றோர்கள் இருக்கோ, இந்த பெற்றோர்கள் தானே இப்போ சந்தேகம் கொண்டு கேட்டுறான். அப்போ நான் எல்லாரும் அந்த பெற்றோர்களுக்கோ அல்லது இந்த குழந்தைகளுக்கு தான் வேணுமானா அந்த குழந்தைகளுக்கோ நான் வந்து கொஞ்சம் முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. நம்ம குழந்தைகளெல்லாம் அப்படி வச்சுக்கணும், முதல் இந்து சில ஏழைகளான குழந்தைகளை இந்த மாதிரி பண்ணுறதுக்கு அவள் பெற்றோர்களுக்கு அவங்க இருக்கிறத தேடி அப்படி யாரும் ஒத்து ரெண்டு பேர் இருந்தால் கூட அவளை கொண்டு போய் அவளுக்கு கஷ்டம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு பயிற்சிட்டு இருக்கிற காலத்தில் அப்பாவை சென்று ஒரு மாதம் ஆரம்பிச்சிடணும். அப்படின்னு நம்ம கையாளான பணத்தை நான் அவளை சென்று கொடுக்கணும். அப்படி கொடுக்குறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா எனக்கு தோன்றது ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு குழந்தை பேராதையோ ஒரு பெரிய பெரியாள் பேராதையோ அவன் பேரால ஒரு உண்டியலின் வந்து இது வந்து அந்தந்த நட்சத்திரத்தில் அவன் ஜென்ம நட்சத்திரத்தில் ஒரு 6000 ரூபா இந்த உண்டியலில் ஓட்டு வேண்டியது 27 நட்சத்திரம் அதில் 13000 ரூபா சேரும். ஒரு நட்சத்திரத்துக்கு 1 ரூபா ஓட்டு எத்தனை நட்சத்திரம் வருவோ அந்த நட்சத்திரத்தில் 11 நட்சத்திரம் வரலாம் ஒரு வருஷத்துக்கு அந்த 15 ரூபாயில் வேற 15 ரூபாய் கணக்கு வந்து அதை வந்து இந்த அத்தியாயம் பண்ணுற வாழ்க்கைலாம் 6 வந்து பணம் கொடுக்குறாலோ அதுக்காக அப்பேற்பட்டிருக்கிறது சில பேர் செய்யற. இப்போ எந்தெந்த ஊரில் வேதாத்தியம் பண்ணிட்டு இருக்கா, அதில் முக்கியமாக ஒரு குருவண்டத்தில் போய் அந்த குரு ஒன்று சம்பளம் வாங்குறதுக்கு இடம் இல்லாமல் ஏதோ ஒரு சாஸ்திரம் அவர் அத்தியம் பண்ணுறாருன்னா அவரேந்து போய் இதெல்லாம் போய் இது பண்ணுறதுக்காக ஒரு சில அப்படி விஷயங்கிட்டு அத்தியனம் பண்ணுறது இன்னதோ ரொம்ப அபூர்வமாக நட்சத்திரம் பத்து நட்சத்திரம் இங்கே இருந்துடும் அப்படி இருக்கிற அதை தேடி பிடிச்சி அவளுக்கு பணம் கொடுக்குறது சில பேர் கைதிருக்கின்றான். அது தவிர இங்கே இருந்தும் பாடசாலையில் வச்சுருந்து உத்தரவு யாராவது படிச்சுருக்கான் இந்த உயிரை பிராண வச்சுருந்து அப்படி இருக்கிறவன் பாதையில் விட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் அவார்டு பெற்றவர்களுக்கும் அப்போ நீங்கள் வங்கிகளை பூர்த்தியாக பண்ணிவிடும் அப்படின்னு கொடுத்து அப்புறம் அந்த அத்தியாயம் பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நீங்கள் உபகாரம் பண்ணுறான் அப்படின்றதுனால வீட்டை தீபம் பண்ணவும் பண்ணலாம். அதுக்காக சில பேர் இந்த கைந்தருக்கு எழுத்துண்டு நடத்திருக்கேன். அதாவது கிரகத்தில் ஒரு குழந்தைங்கலாம் அவனுக்கு ஒரு குடும்பத்தில் இருந்தால் ஒரு நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்தில் குழந்தைகளை நட்சத்திரம் வேதத்துக்காக எடுத்து நான் பூர்த்தி வச்சுருக்கலாம் வேண்டியதில் இது முடிக்கிற சமயத்தில் அந்த அந்த கைங்கரி மன்றத்தில் அவள் குறிப்பாக கைங்கரி மந்தியாக நடத்துலையும் அவள் நம்பிக்கையில் வாழும் அவன் எப்போது சொல்லி எப்படி இருக்கு அது ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு உண்டியை வச்சு ஒரு பணமாக இருக்கணும். பணம் கொடுத்துட்டா சரியாக வச்சு நம்ம பையன் அத்தியாவது விட வேண்டியது நம்பிக்கிறது
இந்த சாந்தர் அபராதம் இத்தனை நாள் நாம் பண்ணாம இந்த சேகாயத்துக்காக இந்திரசாஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பாபத்துடைய பிரிகாரம் இனிமே அதுக்கு இதனாலே மன்னிப்பு வந்துடாது. அதனால குழந்தைகளை எப்படியாவது நாம் வந்து நிற்க தெரிந்து விடணும். தினம் ஆறு ஒரு சாஸ்திரம் எத்தனையோ பிரச்சனை வைக்கிறோம். ஒரு பிரச்சனை வைக்கிற ஒரு சாஸ்திரத்தை பிரச்சனை கொடுக்கணும். அதுக்கு பிரச்சனை அதுக்கு வந்து கோப்பை பண்ணுறது இது கோப்பை பண்ணுறது பிரச்சனை அது நிறைய உணவு வந்துடுது. அதில் பத்து நாள் கொஞ்சம் செலவிச்சா போதும் உங்களுக்கு இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் இப்போ ஆயாலசமாக ஒன்றும் மருந்து எதுவும் இதாக போடும் எப்படி கார்டு போட்டுக்கலாமா அதுதான் அந்த அட்ரஸ்ஸு இது அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் அமைச்சு எல்லாம் வச்சு இது விண்டுகாம இருக்கிற ஏற்பாடெல்லாம் பண்ணி அதுக்கு உங்களுக்கு தெரிவிக்கணும். அதனால் இது வரைக்கும் ஒரு அறுபது ஏழு வருஷம் நம்ம பண்ணின தப்புக்காக வருஷத்துக்கு போகிறதோ ஒரு குடும்பத்தில் வந்து சுற்றி உள்ள வளர்ந்தா எல்லா குழந்தைகளாலையும் ரெண்டு வைக்கலாம். சுற்றி இல்லை ஒரு குழந்தை வேறாலாவது ஒருத்தர் வேறாலையாவது வெளியால் ஒரு வேலை ஆறு நிமிஷம் பிரச்சனை அதை என்னங்க படிக்கிறாங்கன்னு இந்த வருஷம் ஒரு 20,000 ரூபா இந்த மாதிரி 20,000 ரூபா வசூல் பண்ணிட்டு என்னன்னா அதுக்கு ஏற்பாடு என்ன பண்ணிட்டு போன வருஷம் முதல் போன வருஷம் சித்திரை மாதம் முதல் தேதி வரைக்கும் முதல் இந்த வருஷம் சித்திரை மாதம் முதல் தேதி வரைக்கும் எத்தனை பஞ்சாதி ஆகிருக்கும் அவனுக்கு எத்தனை பஞ்சாதிக்கு ஒரு பஞ்சாதிக்கு 1,500 ரூபாயா 1,000 ரூபாயா 1,000 பஞ்சாதினா 1,000 ரூபா 1,000 ரூபா 500 பஞ்சாதினா 500 ரூபா சொன்னா பரிசு பண்ணிட்டு தினவாரத்தில் அழிச்சல் போய் என்னென்ன பண்ணுறானோ அவனை பரிசு பண்ணி அவனுக்கு கொடுத்துது அவனுக்கு கையில் கொடுத்து இல்லை எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் அவன் சொல்லி கொடுத்து வாத்தியார் என்ற கொஞ்சம் பிரசாதம் நடத்துக்கு தெரிவிச்சா அந்த அதுக்கு யார் கைங்கறி பண்றாலும் அவள் கழிச்சாலும் நடத்துக்கு தெரிவிச்சு இது வந்த உடனே பிரசாதத்தின் ஏற்பாடு பண்ணிருக்கோம். அது பிரசாதம் அனுப்புறதுக்கு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால இந்த மறைஞ்சு கிடக்கிற இந்த மண்ணு நாப்பம் அடிக்கிற வேதத்தை மண்ணு நாப்பம் ரொம்ப ருசியாக தான் இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். அவங்களுக்கு தெரியாது இந்த மழை பெய்யாமல் வெயில் நாளில் மழை பெய்யறது கொஞ்சம் அது வந்த உடனே திரு ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு மண் வாசனை ஒன்று வரும், ரொம்ப ருச்சியாக இருக்கும் அந்த மண் வாசனை. துளசி என்னுடைய மூலத்துக்குரியான வேர்ல இருக்கிற மண் எடுத்து பார்த்தோம்னா இந்த மண்ணெல்லாம் வாசனை இருக்கும், துளசி வாசனை இருக்கும், திடீர் சுகமாக இருக்கும். அது பாக்கி மல்லிப்பூ இல்லிப்பூ உள்ள போனால் காமத்தை சில தடவை ஈஸ்வர அர்ப்பணமாகவும் பண்ணுறோம், சில விதத்தில் நமக்கு காமத்தை விருத்தி பண்ண முடியாத புஷ்பமாகவும் ஆகிடுது. துளசி பூ கேவலம் ஆத்மா மாத்திரம் சாந்தமும் புத்தியும் கொடுக்கக்கூடியதற்கு துளசி வாசனை சலுகை இருக்குது. அந்த நாட்டம் அடிக்கிறதே வேறில்ல. அதனால் அதனால் மண்ணுக்கு வாசனை இருக்குது, மழை இருக்கு தான் தெரியக்கூடிய வாசனை வாசனை வருது மண் வாசனை. அதனால் அந்த மண் நாத்தம் அடிக்கிறது வேதம். அதையாவது ரட்சித்து மறையாக இருந்தால் கூட அது மறையுது. நாம் காத்திருந்தது தான் நாம் பாகிஸ்தானாக போகாமல் இருக்கோம். உலகம் முழுக்க ஒரு ஸ்தானம் இருக்காது, எல்லாம் ஒரே தர்மஸ்தானமாக இருக்கும். லோகங்களுக்கு அந்த மாதிரி தபஸ்தம் அனுஷ்டானம் இருந்தானா சகல முகஸ்தானுக்கும் ஒரு பக்தி இருக்கு. உண்மையாக தியாகம் பண்ணிருக்கு,
நம்முடைய உயிர் கிடைச்ச வயசு கிடைச்சா கிடைக்கிறது கிடைக்கா போன வருது இந்த 12 வயசுக்கு அப்புறம் தான் நம்ம வயசை பத்தி யோசிக்கிறது அப்படிங்கிற ஒரு தியாகம் வந்துட்டுதா. ஆனா ஜனங்களுக்கு எல்லாம் ஒரு அன்பு வந்துடும் எல்லாருக்கும். நமக்கு சுவாமியோட அன்பு இருந்தாலும் நம்மகிட்ட எல்லாரும் அன்பு வருது. நமக்கு சுவாமியும் அன்பு கூடாது. நம்ம மட்டும் மாதிரி எல்லாரும் அன்பா இருக்கணும்னு சொன்னாலும் அது நடக்குமா? ஏமாத்த ஒரு சுவாமி ஏமாத்திருக்கா அவர் நம்ம ஏமாத்திருவார். அதனால நாம் பகவானுக்காக நம்ம செஞ்சு கர்மாபிஷேகம் செஞ்சு தியாகம் பண்ணிட்டு ஆறாவது இப்ப இன்னைக்கு நாள் வந்து ஏதாச்சும் இத்தனை தியானம் பண்றேன் கழிச்சு 30 வருஷம் 15 வருஷம் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் மட்டியா இருந்தாலும் இருக்கேன் இதை நட்டு பண்றேன். நாம் பண்ணாத ஒரு குறைய அவனிடத்துல கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு நட்சத்திரத்தை மனசு வச்சுட்டு ஒரு 15 ரூபா ஆருக்கன் கொடுக்கிறதுனா வந்து என்ன அவளுக்கு பிள்ளைகள் இருந்தானே அதுக்கு எல்லாம் பதில்கள் இருக்கணும். அதனால நீங்க எத்தனை இது ரசிக்கிறதுக்கு பணம் கொடுக்கறது 2nd செகண்டர் உள்ள கொடுக்கணும். அது வரும் பணம் பணத்தை கொடுத்துட்டு ஒரு கால பணத்தை கொடுத்து சரியா போச்சுன்னு நினைக்கிறது உண்மையா மதத்துக்கு பாதுகாங்களே வேண்டாம். விஷயங்களே வேண்டாம். அதுக்கு பணம் வேண்டாம். ஆஸ்பத்திரி எது வேண்டாம். கட்டுப்பாடு வேண்டாம். நல்ல வேண்டாம். எந்த இது வேண்டாம். நம்ம செஞ்ச போது நம்ம ஜெயிச்சுட்டு வானா நம்ம தீர்வு செஞ்சு வேணும்னா சகல மதங்களும் அன்போட எல்லாத்துக்கும் ஆதி எடுக்க முடியாத மதங்களும் அந்த மதமா இருக்கிறோம். இன்னும் தூய்மை மதமும் வாழ்ந்தா இது தேசத்துல கதம் வாழ்ந்தா புது காலத்துல கதம் வாழ்ந்தா அந்த ஏங்கிறதுனா வந்து இந்த தியாகத்தையும் தபசையும் ஈஸ்வர சக்தியும் அதுக்காக இருக்க முடியாத வேதத்தை நம்முடைய பிற்காலத்திலையும் எல்லாருக்கும் உங்களுக்கும் திருவாமணி தேவாரம் திருவள்ளுவர் குருவர் பகவத்கீதை பகவத்கீதா சிவசேனா ராமாயணம் பாரதம் பாரத பஞ்சம வேதாந்தம் சாட்சாத் ராமாயணம் பாரதம் ராமாயணம் எல்லாம் நாம வேதம் தான் அது கொஞ்சம் இருக்கிறதா அது புரியட்டும் முடியாது. நமக்கு புரியலையா அதை வச்சு என்ன பிரயோஜனம்னா இந்த குருடனுக்கு கையில ஒரு நாள் கதைகள் இருக்கலாம். குருடன் வந்து ஹரிஜன் கையில் இருக்கணும். அவன் குருடன் புரியும் இன்னும் கொஞ்சம் இருக்கிறதா சார் நீதான் குருடன் ஹரிஜன் கையில் இருந்திருக்காங்க அப்படின்னா அப்படியே கட்டு கதை ஒரு கல்வியும் சென்று ஒரு ஹைஜன் எடுத்துருந்து அப்படின்னு கூட அவன் பொருள் பெரிய வீட்டு வந்து ரெண்டா நீதான் கண்டு தெரியாதனாலே நீங்களுக்கு உனக்கு ஹரிஜன் இருக்குங்க எனக்கு இல்லாமா நீ என் மேல விழா இருக்கிறதுக்கு நான் மேல விளையாடுறது நான் கீழே விளையாண்டு இருக்கிறது நான் பழத்து விளையாண்டு இருக்கிறதுனால வீட்டில் உனக்கு தெரியாது. அதனால நான் வச்சிருக்கேன் நமக்கு வேதத்துக்கு அசம் தெரியாதனா கூட வேதாமத்து வருவோம். இவ்வளவு நான் வேதத்தை ரசிச்சு வச்சுட்டு இருந்தாங்க இவ்வளவு ஓடிட்டு வச்சோம் இவ்வளவு இருந்திருக்கு இவ்வளவு மனுஷனுடைய ரிகார்டுலயாவது முதல் ரிகார்டு தான் இந்தியாவில புதுசா கண்டுபிடிச்சோம் அப்படின்னாலும் நாம ரசிச்சு கொடுத்து காங்கிரஸ் நம்ம பண்ணி கொடுத்ததுனால அவன் போறப்போ ஒரு பிச்சையாவது போறதுக்கு ஓடு கிடைச்ச மாதிரி இப்ப இவ்வளவு ஓடியன்ஸ் ரிசர்ச் பண்றதுக்காவது சிவன் ரிகார்டு இதுதான் இருக்கிறதுக்குள்ள பழைய ரிகார்டு இதுதான் பெரிய பிலாசபி எல்லாம் இருக்கு. பிலாசபி இருக்குங்கிறது தான் ரிசர்ச் ஹிஸ்டாரிக்கல் பாயிண்ட்ல தான் பிலாசபிக்கல் பாயிண்ட் 10 பேர் அப்புறம் 2 பேரும் பிலாசபிக்கல் பாயிண்ட் இன்னும் இதுக்கு மேல ஒரு காட்டு முறை இன்னும் வரல உபதேசத்துக்கு மேல ஆச்சாரியாருக்கு மேல இன்னும் ஒரு காட்டு முறை அதுக்கு மேல உடல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேசத்துலேயும் சொல்ல முடியாகும். ஹியூமன் ரிகார்டு எதிர்காலம் மனுஷன் உலகத்திலே கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம ரசிச்சு வச்சிருக்கிறாங்க. ஏதாவது கொஞ்சம் ராஜ்யம் போச்சு பணம் போச்சு எல்லாம் வியாபாரம் கைவிட்டு போச்சு உத்தவம் போச்சு அடிமை போட்டோம் எல்லாம் இருந்தால் கூட இந்த ஒரு வேறுபாடு நமக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த சிலாசிரியர்களுக்கு வந்து நமக்கு ஒரு சிலாசிரியம் தெரியாத போனால் கூட கையில் வச்சுருக்க கொத்த கொத்தலாம் எல்லாத்துக்குமே வசந்த சிலாசிரியர் இருக்கு.
பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம். பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டு திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஸ்ரம சிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வ பீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ. சர்வசாஸ்திர கம்யாய நமஹ. சர்வலோக பிதாமஹாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ. சர்வஜ்ஞாய நமஹ. சர்வசராசர வியாபகாய நமஹ. அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ. மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ. அபயஹஸ்தாய நமஹ. வயாபகாய நமஹ. யஜ்ஞ புருஷாய நமஹ. யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ. யஜ்ஞ சம்பன்னாய நமஹ. யஜ்ஞ சஹாயகாய நமஹ.
யஜ்ஞ பலதாய நமஹ, யஜ்ஞ பிரியாய நமஹ, உபமான ரஹிதாய நமஹ, ஸ்பட்டிக துளசி ருத்ராட்ச ஹாரதாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, ப்ரஹ்ம ஜ்ஞானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்ரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்த கத கீர்த்தயே நமஹ, தர்ஷனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தயே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட
சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையாரக் கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏசா உடல் இடம் கொண்டாய் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன்
ஆடுமே. நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே. நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கியமாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.